பார்க்குறப்போ எனக்கு ரொம்பவே ஆஸ் எ பொன்னியின் செல்வன் வாசகனா எனக்கு ரொம்பவே வேதனையாக இருந்துச்சு. ஏன்னா சேந்தன் முதன் அப்படின்னு சொன்னாலே நமக்கு மூவர் பாடிய தேவார பாடல்கள் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். கல்கி அவர்கள் அந்த அளவுக்கு ரொம்பவே சிறப்பாக அந்த கதாபாத்திரத்தை நமக்கு அறிமுகப்படுத்துகிறப்போ எல்லாம் அந்த கதாபாத்திரம் முக்கியமாக அந்த மூன்றாம் பாகம் படிக்கிறப்போ கொலைவாள் அந்த மூன்றாம் பாகம் படிக்கிறப்போ சேந்தன் முதன் அவர்களும் பூங்குழலி அவர்களும் அந்த கோடிக்கரை காடுகளிலே மீட் பண்ணுற அந்த சீன் இருக்கும் இல்லையா, அந்த சீனில் நம்மளுடைய சேந்தன் முதன் அவர்கள் தேவார பாடல்கள் எல்லாம் பதிகங்கள் எல்லாம் பாடுவாங்க. அவ்வளவு அழகா அந்த பதிகங்கள் எல்லாம் கல்கி அவர்கள் எழுதியிருப்பாங்க. அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு அப்படியே மெய் சிலிர்க்கும் அந்த அத்தியாயங்கள் எல்லாம் படிக்கிறப்போ. ஸோ இப்படி இருக்கிற ஒரு அதாவது இன்னும் சொல்லப்போனால் நான் எல்லாம் பொன்னியின் செல்வன் படிக்கிறப்போ சில கதாபாத்திரங்களை எல்லாம் நான் படிக்கிறப்போ எனக்கு பொன்னியின் செல்வன் அப்படின்ற ஒரு ஜஸ்ட் ஒரு நாவல், ஜஸ்ட் ஒரு கதை படிக்கிறேன் அப்படின்னு எனக்கு ஃபீலே வரல.